Assalamu alaikum. Hello everyone. Welcome back to Nooral's Kitchen. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு vlog தான் பார்த்துட்டு இருக்கீங்க. சோ தேங்காய் வந்ததெல்லாம் எடுத்து நான் வச்சிட்டு இருக்கேன். இதெல்லாம் ப்ராப்பரா அடுக்கி வச்சா தான் நல்லா இருக்கும். இன்னைக்கு ஒரு ரெசிபியை உங்களுக்காக நான் செஞ்சு காமிக்க போறேன். சோ நான் ஏற்கனவே போட்ட 2-3 வீடியோஸ்ல பாத்தீங்கன்னா மினிமலிசம் பத்தி பேசியிருந்தேன். எல்லாரும் கேட்டிருந்தீங்க டீக்ளட்டரேஷன் எப்படி பண்ணுவீங்க அப்படின்ட்டு. ஸோ டீக்ளட்டரிங் வேறு ஒன்றும் கிடையாதுங்க. நம்மள்கிட்ட இப்போ ஒரு தேவையில்லாத பொருள்லாம் நிறைய வாங்கி வச்சுருக்கோம் இல்லையா. ஸோ அதெல்லாம் தூக்கி நம்ம ஒன்று யாருக்காவது டொனேட் பண்ணிடணும், இல்லை அதை நமக்கு தேவையே இல்லாட்டி வேறு யாருக்காவது யூஸ் ஆகும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நம்ம கொடுத்துடணும். மூணாவது ரொம்ப அந்த பொருள் டேமேஜாக இருந்தால் அதை டிஸ்கார்ட் பண்ணிடணும். ஸோ அந்த மாதிரி தான் நான் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ இது 3 விதமாக பண்ணலாம். 3-4 டைப் இருக்குது. இதில் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இது கோன்மாரி மெத்தட். இந்த மெத்தட் படி பார்த்தீங்கன்னா எல்லா திங்ஸ், அதாவது நம்மள்கிட்ட இருக்க ட்ரெஸ்ஸு ஃபஸ்ட்டு ஒரு ஏரியாவாக கவர் பண்ணோம். ஃபஸ்ட்டு ட்ரெஸ்ஸெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்து தனியாக வெளியில் வச்சுட்டு அதில் எது பிடிச்சது பிடிக்காது அந்த மாதிரி ஒன்றா டிஸ்கார்ட் பண்ணோம். இது ஒரு லென்த்தியான ப்ராசஸ். இது கொஞ்சம் ஈஸியும் கூட. நம்ம ஒரே நாளில் எல்லாத்தையும் போட்டு கழிச்சு தூக்கி போடாமல் பாதியாக பிட்டாக பண்ணுற மாதிரி இருக்கும். அது இது கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும் நமக்கு இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறதுக்கு. ஸோ இந்த கோன்மாரி மெத்தட் பற்றி ஒன்றும் நிறையா தெரிஞ்சுக்கணுன்னா நெட்ஃப்ளிக்ஸில் சீரீஸ் இருக்குது, டைடிங் அப்புன்ட்டு. ஸோ அதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அடுத்தது பாக்ஸ் பார்ட்டி மெத்தட். இது என்ன பண்ணுறதுன்னா எல்லாத்தையுமே ஒரு பாக்ஸில் போட்டுறது. நம்ம ஷிஃப்ட் ஆகலையோ அதெல்லாம் விட்டுட்டு எல்லாத்தையும் ஒரு பாக்ஸில் போட்டுட்டு தேவையானதை மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மெத்தடு ப்ராக்டிக்கலாக பார்த்திங்கன்னா எனக்கு ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா நம்ம ஒரு வீடு ஷிஃப்ட் ஆகி அந்த வீட்டில் ஒரு ஆள் இருந்தாலும் அந்த பாக்ஸில் என்ன இருக்குது எது இருக்குதுன்னு தெரியும். இப்போ நிறைய பேர் இருக்கோம், குழந்தைங்க இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்ப இந்த பாக்ஸ் பார்ட்டி மெத்தட் ஒரு நாட் அட்வைசபிள்னு தான் சொல்லுவேன். அடுத்த மெத்தட் பார்த்தீங்கன்னா 1 in 1 out. ஸோ ஒரு பொருள் வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு பொருள் வெளியில் கொடுக்கணும். ஸோ இப்போ ஒரு ட்ரெஸ்ஸு வாங்கினீங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸை எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு ட்ரெஸ்ஸை கழிச்சிடணும். ஸோ அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு இந்த மாதிரி பண்ணிங்கன்னா 1 in 1 out. ஆல்சோ ஒரு ட்ரெஸ்ஸு உள்ளவரும் ஒரு ட்ரெஸ்ஸு வெளியில் போகும். ஸோ ரொம்ப ஓவர் வெல்மிங்காக இருக்காது, ஈஸியாக டீக்ளட்டர் பண்ணிடலாம். ஸோ அடுத்த மெத்தடு பார்த்திங்கன்னா பாக்ஸ் மெத்தடு. ஸோ பாக்ஸ் பார்ட்டி வேறு, பாக்ஸ் மெத்தட் வேறு. இந்த மெத்தடு படி பார்த்திங்கன்னா நம்ம எப்போல்லாம் வீட்டில் டீக்ளட்டர் பண்ணணும்னு நினைக்கிறோமோ ஸோ அப்போல்லாம் 3 பாக்ஸ் எடுத்துக்கணும். ஸோ அந்த 3 பாக்ஸில் ஒரு பாக்ஸில் எஸ் நான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்ற பொருளை வச்சுக்கணும். ரெண்டாவது பாக்ஸில் எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு வச்சுக்கணும். டவுட்டாக இருக்க பாக்ஸ் அடுத்த இதில் வச்சுக்கணும். ஸோ இப்படி பண்ணும்போது 3லேயும் தனித்தனியாக பிரித்து வைக்கும் போது உங்களுக்கு ஈஸியாக டீக்ளட்டருக்கான ப்ராசஸ் சீக்கிரம் ஆகும். ஸோ நான் டின்னருக்கு பத்திரி ரொட்டி பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ இதை பார்த்துட்டே வாங்க. அதோட கடலை சட்னி தான் பண்ணுறேன். ஸோ இதை ஃபுல்லாக பார்த்துட்டே வாங்க. அப்படின்னு நான் பேசுகிறதையும் கேட்டுக்கிட்டே இருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா மினிமலிஸ்டிக் கேம் மெத்தட். ஸோ இப்போ இதில் என்ன பண்ணுவோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் மந்த் டீக்ளட்டர் பண்ணுற மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு ப்ராடக்ட், அடுத்த நாள் செகண்ட் டே 2, தேர்ட் டே 3, ஃபோர்த் டே 4. இந்த மாதிரி ஒரு நாளைக்கும் ஒரு இந்த மாதிரி அந்த டேயோட கவுண்ட் வச்சு நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போகணும், எதை டீக்ளட்டர் பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ ஒரே நாளில் எல்லாத்தையும் டீக்ளட்டர் பண்ணி முடித்து எடுக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா சுத்தம் முடியவே முடியாது. இது ஒரு லாங் ப்ராசஸ். மினிமலிஸ்டிக் லிவிங்கில் இந்த லாங் ப்ராசஸ் உங்களுக்கு எப்படி போகும்னா உங்கள் மைண்ட் செட்லேருந்து எல்லாமே கம்ப்ளீட்டாக மாற்றணும். நீங்கள் ஒரு ஆள் மட்டும் பண்ணுறது பத்தாது, ஹோல் ஃபேமிலியே இதில் இன்வால்வ் பண்ணிங்கன்னா தான் இந்த மினிமலிஸ்டிக் லிவிங்கில் ஈஸியாக இருக்கும். ஸோ எப்போயுமே நம்ம கம்மியான திங்ஸ் வச்சுருக்கப்ப நமக்கு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கும். ரொம்ப நிறையா இருக்கப்பா இதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கிறதுனால நம்ம மோஸ்ட் ஆஃப் த டைம் அதை க்ளீனிங் அண்டு மெயின்டைனிங்லேயே நம்ம
போக்கிடுவோம். ஸோ வீட்டில் இருக்க ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்னால் வந்து அதிலே க்ளீன் பண்ணணும், துடைக்கணும், வைக்கணும், இதுலேயே வந்து டைம் போயிடும். ஸோ மினிமலிஸ்டிக்காக இருக்கும்போது ப்ரொடக்டிவ் லைஃப்பில் வந்து கொஞ்சமாவது கான்சன்ட்ரேட் பண்ண முடியும், உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை வந்து செய்ய முடியும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் வந்து நமக்கு வந்து அந்த மெயின்டைனிங் ஒர்க் வந்து கம்மியாகிற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து மினிமலிஸ்டிக் லைஃப் ஸ்டைல் வந்து ஒரு ஸ்லோ ப்ராசஸ் தான். இந்த இதில் வந்து 1 by 1 வந்து நீங்கள் டீக்ளட்டர் பண்ணணும். ஸோ ஒரு பாயிண்ட் ஆஃப் தி டைமில் வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து உங்கள் ஹவுஸ் ஃபுல்லாக வந்து டீக்ளட்டர் பண்ணியிருப்பீங்க. ஸோ இதில் வந்து மெயின் ப்ராப்ளம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து டீக்ளட்டர் பண்ணிகிட்டே இருப்பீங்க, வாங்கிட்டே இருப்பீங்க, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஸோ ஒரு பாயிண்டில் வந்து நீங்கள் வாங்குறத ஸ்டாப் பண்ணிவிட்டு டீக்ளட்டரிங் மட்டும் ஃபஸ்ட்டு இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ அப்போ ஸ்டார்ட் பண்ண தான் உங்களுக்கு வந்து லாங் ரனில் வந்து நிறைய திங்ஸ் வந்து சேராமல் இருக்கும். ஸோ நிறைய திங்ஸ் செய்கிற பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அதை வந்து மெயின்டைன் பண்ணுறது தான் வந்து உங்களுக்கு பெரிய ப்ராசஸிங்காக இருக்கும். ஸோ பொருள் எதையுமே வாங்காமல் அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு நீங்கள் டீக்ளட்டரிங் மட்டுமே கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணலாம். ஸோ இந்த டீக்ளட்டரிங் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து ஒரு மெத்தடில் பண்ணலாம். ஸோ நான் சொன்ன இந்த நாலு மெத்தட்லேயும் இல்லாமல் வேறு நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. ஸோ சில பேர் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக எடுத்துக்கிடுவாங்க. ஸோ இந்த ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு அதாவது டிவி யூனிட்டை டீக்ளட்டர் பண்ணுறோம். ஸோ ஒரு நாளைக்கு ஒரு ரூம் மாதிரி எடுத்துகிட்டு கிளட்டர் பண்ணுறது. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது அதுவுமே வந்து இன்னும் கொஞ்சம் ஈஸியான மெத்தடு தான். ஸோ இதெல்லாம் மெத்தடெல்லாம் பேரெல்லாம் புதுசாக இருக்கலாம். பட் வந்து நம்ம லைஃப் ஸ்டைலுக்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு சேஞ்சாக இருக்கும். ஒதுக்கிட்டு கம்ப்ளீட்டாக வந்து புதுசாக மாற்ற முடியாது. நம்ம இருக்கிறத வச்சு நல்லா க்ளீனாக மெயின்டைன் பண்ணிட்டோம்னா ஒரு ஈஸியான வந்து மினிமலிஸ்டிக் லைஃப் ஸ்டைலை வந்து நம்மளை அடாப்ட் பண்ணிக்கிற முடியும். இது வந்து கண்டினியூஸ் ப்ராசஸ் தான். நீங்கள் வந்து ஒரே நாளில் டக்கடக்கடன்னு எல்லாத்தையும் தூக்கி போட்டுற முடியாது. ஒரே நாளில் எல்லாத்தையும் வந்து கம்ப்ளீட்டாக டீக்ளட்டர் பண்ணி எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு கம்ப்ளீட்டாக உங்கள் வீடவே எம்டி ஆக்கிட முடியாது. ஸோ 1 by 1 ஸ்டெப் பை ஸ்டெப் சிம்பிள் ஸ்டெப்ஸ் எல்லாம் வச்சு தான் நீங்கள் வந்து ஆரம்பிக்கணும். ஸோ அப்படி ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு மாதிரியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்கள் வீடு வந்து ரொம்ப க்ளீனாக, நீட்டாக, டைடியாக, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஈஸியாக உங்களுக்கு வந்து மெயின்டைன் ஆகிறதுக்கு நிறைய வந்து உங்கள் மண்டையில் ஸ்ட்ரெஸ் ஏற்றிக்கிறாமல் இருக்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மெயினாக பார்த்திங்கன்னா இப்போ கெஸ்ட்டு வர்றப்ப யாராவது வந்துட்டு வர்றப்போ வந்து வீடு க்ளீனாக இல்லாட்டி நமக்கே ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா. ஸோ இந்த மினிமலிஸ்டிக் லைஃப் ஸ்டைலில் வந்து கம்ப்ளீட்டாக தொடச்சி வச்ச மாதிரி இருக்கும் வீடு. ஸோ நீங்கள் வந்து இதில் வந்து டைடிங் அப், அதாவது டெய்லி க்ளீனிங் ரொட்டீன்ஸ் பண்ணுறீங்கல்ல, அதை மட்டும் கண்டினியூஸாக பண்ணிக்கிட்டு இருந்தால் போதும். ஸோ இந்த மினிமலிஸ்டிக் லைஃப் ஸ்டைல் வந்து ரொம்ப ஈஸியாகவே நம்ம ஃபாலோ பண்ணலாம். நிறைய பேர் வந்து கலர் ட்ரெஸ்ஸு இது தான் போடணும், இது தான் பண்ணணும், இது பண்ணக்கூடாது, அப்படி இப்படின்னு நிறைய தாட்ஸ்லாம் சொல்லுவாங்க. மினிமலிஸ்ட்டாக வந்து ஒரே ஒயிட் கலர் அண்டு க்ரே கலர் தான் போடணும், ரொம்ப வந்து கலர்ஃபுல்லாக போடக்கூடாது, அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அப்படிலாம் இல்லை. ஒரு லைஃப் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி தான் மினிமலிசம் வந்து ஃபாலோ பண்ண முடியும். இப்போ உங்களுக்கு எது கம்ஃபர்டபுள், இப்போ வந்து எனக்கு வந்து சல்வார் தான் கம்ஃபர்டபுள் தான். அந்த சல்வாரில் வந்து நான் வந்து எனக்கு பிடிச்ச கலர்ஸில் வந்து நான் எடுத்துக்கிறேன். டார்க் கலர்ஸ் எடுப்பேன், லைட் கலர்ஸ் எடுப்பேன், நல்ல பிரைட்டான கலர்ஸ் எடுப்பேன். ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வந்து ஒன்லி வந்து வெறும் இந்த ட்ரெஸ், இந்த டைப் ஆஃப் ட்ரெஸ் மட்டும் தான் உடுத்தணும், இந்த டைப் ஆஃப் ஃபுட்டு மட்டும் தான் சாப்பிட்ணுன்ற இதே கிடையாது. நீங்கள் வந்து எல்லாமே வந்து அளவாக மினிமலாக வச்சுக்கிறணும், ரொம்ப சிக்கனமாக வச்சுக்கணும், அதுக்காக கஞ்சத்தனம் பண்ணக்கூடாது. ஸோ அதுதான் வந்து இந்த மினிமலிஸ்டிக் லைஃப் ஸ்டைல். ஸோ இதில் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பார்த்திங்கன்னா பத்திரி ரொட்டி தான் நான் ரெடி பண்ணிவிட்டேன். ஸோ ப்ராசஸ் வந்து பார்த்துருப்பீங்க, பாட்காஸ்ட் மாதிரி என்னோடதை கேட்டுக்கிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மினிமலிசம் ட்ரை பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ என்னோட இதை வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கிட்டு இருக்கிறேன். நானும் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் தான் எடுத்துகிட்டு இருக்கிறேன். ஸோ இதில் வந்து நான் இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணிவிட்டு நிறைய வந்து உங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். உங்களோட தாட்ஸ் அண்ட் ப்ராசஸ் வந்து உங்களோட மினிமலிஸ்டிக் லைஃப் ஸ்டைலில் ஏதாவது ப்ராசஸ் இருந்தால் எனக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அதை வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து நானும் அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்றத நான் நினைக்கிறேன். ஸோ டேக் கேர், பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.